ஸோ ரெசிடென்ட் ஈவில் 4 இந்த வீட்டில் நம்ம பார்ட்னரோடு சேர்ந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஸோ அதனால் இப்போ அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்துட்டு போக வேண்டியதான். ஆக்சுவலாக பாதை எங்கே இருக்குது? பாதை இது இல்லைங்க, பாதை பின்னாடி இங்கே சைடில் இருக்கு பாருங்க. ஸோ இதான் பாதை. ஏன்னா முன்னாடி அங்கே வந்தது நம்ம வந்த வழி. நம்ம மெர்ச்சன்ட்டுக்கிட்ட போக தேவையில்ல, மெர்ச்சன்ட்கிட்ட இல்லை நம்ம ஒன்றும் ஆக தேவையில்ல. சேவ் இப்போ தான் சேவ் ஆச்சு. இன்னொரு சேவ் போட்டுக்கோமா? ஸோ சேவ் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே போக வேண்டியதான். ஸோ இந்த இடத்துல வந்து 2 லிவருக்கு இந்த லிவர் பிடிச்சி இழுக்கணும். அதாவது லெஃப்ட்டு ரைட்டு 2 காட்டுது. எதில் போகலாம்? ரைட்டில் போகலாமா லெஃப்ட்டில் போகலாமா? சரி லெஃப்ட்லேயே போகலாம். வந்து லெஃப்ட்டு கேட்டு மட்டும் ஓப்பன் ஆகிருக்கு, அதுக்குள்ளே போக வேண்டியதான். இது லோட் ஆகிறது செம்ம டென்ஷன் ஆகுது. லோட் ஆகிறது செம்ம டென்ஷன் ஆகுது. ஒரு கேட்டு திறந்தா 5 நிமிஷம் ஆகுது லோட் ஆகிறது. இந்த காயின் எடுத்துக்கோ. வந்து நிற்கிறான், அவன் பாட்டுக்கு முன்னாடியே நிற்கிறான். அந்த பொட்டியில் அவ்வளோ ஒளிய வைக்கலாம், வேணா தேவையில்லை. மேலே ஒரு பொட்டி இருக்கும், நம்ம அதில் போய் வெளியே வச்சுக்கலாம். ஆனால் தேவையில்லை. இந்த தலையில் வந்து இந்த மாதிரி வைரஸ் வந்து வர்றது வந்து இப்படியே வரும் தெரில. ஆக்சுவலாக கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தானே வரும், இப்போயே உடனே வருது. தலையில் ஒரே புல்லட்டு தான், அப்படியே சொல்லண்டு போய் விழுந்து சாப்பிட்றானுங்க. நேராக போனால் இங்கே ஒரு காயின் இருக்குது, இதை எடுத்துக்கோமா? 900 காயின்ஸ். ஏய் பட்டான்டா. சுடுறதுக்குள்ளே என்னடா அவசரம் உனக்கு? ஏண்டா ஸோ இதான் வழி, வேறு எங்கேயும் வழி இருக்கிற மாதிரி தெரியல. கீழே இறங்கிடும். ஐயோ ரம்பம், லேடி ரம்பம். இந்த சிக்ஷா மிஷின் எடுத்துகிட்டு லேடி ரம்பம் 2 பேருங்க. சரி 2 பேர் வராங்க. அப்புறம் ஐயோ இங்கே இன்னொருத்தங்க காணும். எல்லாம் மாட்டலாம். ஒருத்தி செத்துட்டா. இன்னும் பாருங்களேன், நெருப்பை அப்படியே ஊதி விட்றான். ஜோ நல்ல வேலை, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நேரம் என் கரு எடுத்துருப்பா. இவகிட்ட ஒரு ரூபி. இந்த இவ செத்தப்போ நமக்கு ஒரு கீ கிடச்சதில்ல. யாரா அது? லைஃப் போட்டுக்கலாம். மேலே வந்து எவனை எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மேலே போகலாம். யாரா அது? என்னடா இது? காணாமல் பாருங்க, பயந்துட்டு ஓடிட்டானுங்க. அப்பெல்லாம் பயம் இருக்கிறவங்க எதுக்குடா வரீங்க? சரி கீழே போகலாமா? கீழே தான் போகணும்னு நினைக்கிறேன். கீழே போயிடும். இந்த இதெல்லாம் எடுத்து யாரா அது? எங்கடா இருக்கானே? ஏய் பரதேசிங்களா? பரதேசி எங்கே இருக்கான்னு தெரில. நான் பார்க்குறேன், ஆளே காணோம். எங்கே இருக்கானா? சாவுடா.
வந்தாச்சு. ஸோ இது அந்த லெஃப்ட்டு ரைட்டுன்னு காமிச்சதில்ல, அந்த லெஃப்ட்டில் உள்ள வந்தோடனே இப்போ ரைட்டில் நமக்கு வழி விடுது. இந்த கதவை மேக்ஸிமம் நம்ம யாரும் கவனிச்சிருக்க மாட்டோம். இந்த கதவுக்குள்ளே போனோன்னு வச்சுங்களேன், ஒரு டைமண்ட் கிடைக்கும். அது நமக்கு தேவையில்ல, வாங்க போகலாம். இது ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதில் தான் இருக்காங்க. என்ன இருக்குது? அந்த ரூபி அதாங்க, ரூபி கிடச்சிச்சில்ல, அதான் ரூபி. ஸோ அதுதான் வந்து ட்ரெஷரு. இந்த இடத்துல இருக்க ட்ரெஷராக தான். ஸோ எடுத்தாச்சு. இது எடுத்தாலே போதும், மேலே நமக்கு எதுவும் தேவையில்லை. போகலாம். என்னடா ஆடாச்சு, திரும்ப வந்த இடத்துக்கு வந்துட்டுருக்கேன். பாதையை காணோம். ஐயோ, பாதையை விட்டானாட்டிக்க. இதான் இங்கே இருக்கு. ஸோ போகலாம். பாதையெல்லாம் இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணுங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அப்படியே போயிட்டே இருக்காண்டுங்க. எவன் வந்தாலும் சரி போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்காண்டுங்க. ஐயோ சாமி, சாமி சைடில் வர நேராக வர வேண்டியதான்டா கண்ணுங்களா, நேராக வாங்க கண்ணுங்களா. சைடில் வருங்க. நிறைய பேர் வரானுங்க, ஏகப்பட்ட பேர். நீ எங்க இடத்துல வர? லைஃப் எல்லா லைஃப்பும் காலியாகும் போல. ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதே போட்டுக்கலாம். சரிப்போம், அப்படியே நேராக போயிட்டே இருப்போம். சே, ஒரு மயிரும் தெரில எனக்கு. டிவி எவ்வளோ தான் அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. டிவி என்ன தான் அட்ஜஸ்ட் பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்து டென்ஷன் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. சரி, ஓகே மக்களை, இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். ஏன்னா இதுக்கு மேலே இந்த கேட்டை திறக்க முடியாது, மேலே போயிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். சேவ் பண்ண முடியுமா? போய் சேவ் பண்ணிக்கலாம். ரைட்டில் போனால் சேவ் பண்ணிக்கலாம், சேவ் இருக்கும். ஸோ போயிட்டு சேவ் பண்ணிவிட்டு கடையை காலி பண்ணுவோம். தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபுல்லாக எல்லோரும் பாருங்கள். தேங்க்யூ.